ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் பல குழந்தைகள் உயிரிழப்பிற்கு காரணமாக கூறப்படும் இருமல் மருந்து குறித்து அக்டோபர் 3ஆம் தேதியே மின்னஞ்சல் மூலமாக அலர்ட் செய்ததாக தமிழ்நாடு அரசு விளக்கம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கையில், மத்திய பிரதேசத்தில் செப்டம்பர் 4ஆம் தேதி முதல் உயிரிழப்பு ஏற்பட்ட நிலையில் தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை 48 மணி நேரத்தில் துரித நடவடிக்கை எடுத்து சர்ச்சைக்குரிய மருந்தை அக்டோபர் 1ஆம் தேதி ஆய்வு செய்து தமிழ்நாட்டில் அவற்றை விற்க தடை விதித்ததாகவும், இதுகுறித்து மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டுத்துறைக்கும் அக்டோபர் 3ஆம் தேதி மின்னஞ்சல் மூலமாக மேல் நடவடிக்கைக்காக தகவல் அனுப்பப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு போலீசின் உதவியுடன் மத்திய பிரதேச சிறப்பு புலனாய்வு பிரிவினர் அக்டோபர் 9ஆம் தேதி சென்னை அசோக் நகர் பகுதியில் அந்நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதனை கைது செய்ததாகவும், கடந்த ஆண்டே இதுகுறித்து உரிய ஆய்வு செய்ய தவறியதாக காஞ்சிபுரம் முதுநிலை மருந்து ஆய்வாளர்கள் 2 பேரை பணியிடை நீக்கம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் எதிரொலியாக தமிழ்நாட்டில் உள்ள இதர மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மீதும் விரிவான ஆய்வு மேற்கொள்ள ஆணைகள் வழங்கப்பட்டு விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது.